தமிழக அரசுல இருந்து ஜூன் 19ஆம் தேதி ஒரு ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜிஓ எதை பத்தினதுன்னா, அரசு வேலை வாய்ப்புகள்ல யாருக்கெல்லாம் முன்னுரிமை வழங்க போறாங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், முதல் தலைமுறை பட்டதாரிகள், தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள், இவங்க 3 பேத்துக்குமே அரசு வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை வழங்க போகிறாங்க. இந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு சில நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன நெறிமுறைகள் அப்படின்னா, ஒரு ஃபேமிலியில் இப்போ 2 பசங்க இருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யார் கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த முன்னுரிமை போய் சேரும். நீங்கள் எந்த டிகிரி முடித்தாலும் சரி, யார் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போ வேணாலும் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கலாம். அதே என்ன பேட்டர்னில் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னா, 10th முடிச்சிருக்கணும், 12th முடிச்சிருக்கணும், அப்புறம் காலேஜ் கிராஜுவேஷன் 3 இயர்ஸ் முடிச்சிருக்கணும். இந்த பேட்டர்னில் முடிச்சிருந்தா தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இ-சேவையில் தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு தேவையான சான்றிதழ்கள் என்னென்னா, புகைப்படம் உங்கள்கிட்ட இருக்கணும், முகவரிக்கான சான்று, மனுதாரரின் மாற்றுச் சான்றிதழ், டிசி, எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வச்சுருக்கணும், மனுதாரர் மற்றும் பெற்றோரின் உறுதிமொழி படிவம், பெற்றோரின் பள்ளி மாற்றுச் சான்றிதழ், குடும்ப அட்டை, மனுதாரரின் கல்வி சான்றிதழ்கள், இது 7மே நீங்கள் கட்டாயமாக வச்சுருக்கணும். இதோட ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க இ-சேவையில். அதுக்கப்புறம் இது விஏஓட்ட போகும், விஏஓ கிட்டேருந்து ஆர்ஓ கிட்ட போகும். ஆர்ஓவோட வெரிஃபிகேஷன் முடிஞ்சதும் உங்களுக்கு நேர்லேயே வந்து அவங்க ஆய்வு நடத்துவாங்க. ஒருவேளை உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனால் கூட நீங்கள் 60 நாளுக்குள்ளே திரும்ப ரீஅப்ளை பண்ணி எதனால் ரிஜெக்ட் ஆனது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு, ஒருவேளை நீங்கள் இதில் தவறான தகவல்கள் கொடுத்து அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா, அந்த சலுகையும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா, அந்த சலுகையில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சதோ அதிலிருந்து 3 மடங்கு உங்கள் பெற்றோர்கிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. ஸோ இது பண்ண வேண்டிய விஷயம். உண்மையான தகவல் மட்டும் கொடுங்க. இது இன்னும் இ-சேவையில் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. உங்களுக்கு ஸ்டார்ட் ஆனதும் நான் அப்டேட்